ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஐஃபோனில் எப்படி ரிங்டோன் செட் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இதில் வந்து கேரேஜ் பேண்ட் யூஸ் பண்ணி பண்ண போகிறோம். இந்த ஐஃபோனோட வெர்ஷன் வந்து 11.2.6. ஃபர்ஸ்ட் உங்கள் ஐஃபோனில் இருக்க ஆப்ஸில் வந்து கேரேஜ் பேண்ட் ஓன் பண்ணிக்கோங்க. கேரேஜ் பேண்ட் ஓன் பண்ணிட்டு மை சாங்ஸ்ன்னு போங்க. அதில் ஆடியோ ரெக்கார்டர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆடியோ ரெக்கார்டை டேப் பண்ணுங்கள். ஆடியோ ரெக்கார்டை டேப் பண்ணதுக்கப்புறம் ரைட் கார்னரில் ஒரு ஸ்மால் ப்ளஸ் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. அதில் செக்ஷன் ஏல 8 பாஸ்ன்னு போட்டிருக்கு. அந்த செக்ஷன் ஏ 8 பாஸை வந்து இப்போது 30 பாஸ்ன்னு மாற்ற போகிறோம். ஏன்னா அந்த ரிங்டோனோட லென்த் வந்து 30 செகண்ட்ஸ். செட் பண்ணதுக்கப்புறம் டன் கொடுத்துருங்க. டன் கொடுத்ததுக்கப்புறம் அந்த செகண்ட் ஐக்கான் இருக்கும், லெஃப்ட் கார்னரில் செகண்ட் ஐக்கான் ஒன்று இருக்கும். அந்த ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா அந்த மைக் கூட ஒரு ஐக்கான் வரும். அந்த ஐக்கான் இருக்கிற இடத்துல வந்து நம்ம இப்போது மியூசிக் ஃபைலை ட்ராக் அண்ட் ட்ராப் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ரைட் கார்னரில் அந்த லூப் சிம்பிள் இருக்குல்ல, அந்த லூப் சிம்பிளில் வந்து டேப் பண்ணுங்கள். டேப் பண்ணிங்கன்னா 3 கேட்டகரிஸில் ஆடியோ ஃபைல்ஸ்லாம் காட்டும். அதில் ஆடியோ ஃபைல்ஸில் போங்க. இதை வந்து நான் ஆல்ரெடி ரிங்டோன்ஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து மியூசிக்ஸ் வந்து நான் புதுசாக கட் பண்ண போகிறேன். மியூசிக்ஸில் போயிட்டு ஆல்பம்ஸில் போங்க. உங்கள் ஐஃபோனில் இருக்க சாங்ஸ் எல்லாம் வரும். அதில் ஒரு பார்ட் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு ட்ராக் அண்ட் ட்ராப் பண்ணுங்கள். ப்ளேஸ் பண்ணிவிடுங்க. ப்ளேஸ் பண்ணதுக்கப்புறம் ப்ளே பண்ணி பாருங்கள். இதோட லென்த்தையும் நீங்கள் அதிகமாக்கிக்கலாம், கம்மியாக்கிக்கலாம். இப்படி ட்ராக் பண்ணுறதுனால உங்களுக்கு எந்த லைனில் வேணுமோ அந்த லைனில் வந்து இந்த பாஸ் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அதில் இது ஸ்டாப் ஆகிடும். அப்போ வந்து இந்த லென்த் நீங்கள் கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். எனக்கு இந்த இடத்துல வேணும், அதனால் நான் கரெக்டாக இப்போ வந்து ட்ராக் அண்ட் ட்ராப் பண்ண போகிறேன். பண்ணிவிட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ப்ளே பண்ணி பாருங்கள். இது ரிங்டோனை செட் பண்ண போகிறேன். பாஸ் பண்ணிவிட்டு மேலே இருக்க ஃபஸ்ட் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். மை சாங்ஸ்னு ஆப்ஷன் காட்டும். மை சாங்ஸ் கிளிக் பண்ணுங்கள். மை சாங் 2ன்னு இது சேவ் ஆகிடும். செலக்ட் பட்டன் வந்துட்டு அதை செலக்ட் பண்ணிவிட்டு ஷேர் ஆப்ஷன் இருக்கும், ஃபஸ்ட் ஐக்கான், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு கீழே ஸ்வைப் பண்ணிங்கன்னா ரிங்டோன்ஸ்னு ஒரு ஆப்ஷன் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அந்த ஒரு நோட்டிஃபிகேஷன் ஐக்கான் காட்டும். அந்த அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறது, ரிங்டோனுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணுறது, அது கண்டினியூ கொடுத்துருங்க. கண்டினியூ கொடுத்தீங்கன்னா இங்கே வந்து நீங்கள் ரீநேம் பண்ணிக்கலாம். நான் அதை A1 சேவ் பண்ணுறேன். எக்ஸ்போர்ட் கொடுத்துட்டேன். ஓகே கொடுத்துருங்க. இப்போது செட்டிங்ஸ் போங்க. செட்டிங்ஸில் போயிட்டு சவுண்ட்ஸ் அந்த இதில் போனீங்கன்னா ரிங்டோன்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனில் போயிட்டு நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ண ரிங்டோன் A1 இங்கே சேவ் ஆகிருக்கு. அவ்வளோதான், ரிங்டோன் செட் ஆகிடுச்சு.